Hi guys, welcome back to my channel. So if you are first time watching, please make sure to subscribe to my channel. So we have beauty, lifestyle, travel and the videos. So make sure to subscribe. So what are we going to talk about in this video? A skincare video. How to apply your skincare properly. And the video. Basically, there is no idea what to do, what to do first use. And if you want to put anything in the second, what to put in the second, what to put in the second, that idea. And how the products will work. So that's what I want to tell you easy to tell you in the video. So let's talk about the video. First, AM and PM. Two routines are common in cleansing. So first, we cleanse the face. That's the most important thing. We cleanse the morning. That's the most important step. So cleanse பண்றதுக்கு நீங்க உங்க skin type க்கு ஏத்த மாதிரி அந்த cleanser வேணா யூஸ் பண்ணிக்கலாம் first வந்து skin ல இருக்க dirt and dust எல்லாமே ரிமூவ் பண்ணு first அந்த step and second பாத்தீங்கன்னா வந்து water based ஆ இருக்கறத யூஸ் பண்ணனும் so நீங்க பாத்தீங்கன்னா oil ஆ இருக்கற essential oil அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா வந்து lock ஆகாது skin ல so water ல wash பண்ணதுக்கு அப்புறம் water மாதிரியே இருக்கற இன்னொரு substance போடணும் so அப்படி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து serums எல்லாமே liquidy consistency water consistency ல தான் இருக்கும் hyaluronic acid நம்ம எல்லாமே வந்து water consistency ல தான் இருக்கும் so second step பாத்தீங்கன்னா serum யூஸ் பண்ணனும் third so ninga vandu neriya skin care pandringa na ungalku therinjirukku essence nu irukum so essence pathina third step usually essence vandu water mariye da irukum so eppdi apply pananona eerama irukumode apply pananum so na rendu step me ninga eerathla da pananum first face wash pannikanum and sotta sotta eeram illadappo vandu ninga serum use pannikanum so serum use pannita and eerathile vandu essence use pananum so ninga essence use pandra ala irundha kandipa and step la essence use pannikalam and make sure ninga vandu skin damp ah irukumbodhu neenga use pannada vegam absorb aagum moisture lock aagum illati vandu ungalku adoda full benefits kedaikadhu so essence use pannadukapra ungalku innum andha moisture irundite irukum andha damp ah irukumbodhu moisturizer um apply pannikano neenga so ellathiyum lock pannidum so moisturizer vandu konjam creamy ah irukum heavy texture la irukum essence iyum serum iyum compare pannumbodhu heavy texture la irukum so neenga adu podumbodhu ellame lock aidum so oily skin irukravanga pathina vandu gel type andha mari neenga use pannikalam so eeram konja damp ah irukumbodhu moisturizer um pottingna adu moisture lock pannikum unga skin na vandu konja plump ah vechikum indha ella step mudinjadukapra final step pathina sunscreen indha sunscreen epdi use pannanum skin vandu nalla dry aanadukapra use pannanum ena nama sunscreen vandu eera skin la potta nu pathina neriya white cast mari varum and proper ah sit agadhu so nalla kaanjadukapra vandu neenga sunscreen pottingna adu உங்களுக்கு அப்படியே ஒரு glow ஓட அப்படியே இருக்கும் சோ இதான் பேசிக்கா வந்துட்டு லைக் AM க்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது சோ க்ளென்ஸ் பண்ணனும் சிரம் யூஸ் பண்ணனும் எசன்ஸ் யூஸ் பண்ணனும் தென் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணனும் கொஞ்சம் எல்லாம் லாக் ஆனதுக்கு அப்புறம் லாஸ்டா சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணனும் இது எல்லா ஸ்டெப்புமே டாம்பா இருக்கிற ஸ்கின்ல தான் பண்ணனும் சோ அப்பதான் வேகமா மாய்ஸ்சர் வந்து உள்ள லாக் ஆயிருக்கும் ஸ்கின்ல சோ கமிங் டு PM ரூட்டீன் PM routine ல பாத்தீங்கன்னா வந்துட்டு இதே மாதிரி ஸ்டெப்ஸ் தான் சோ என்ன பண்ணனும் மார்னிங் அதே மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணனும் and make sure நம்ம sunscreen morning யூஸ் பண்றதுனால ஈவினிங் டைம்ல நீங்க என்ன பண்ணனும்னா டபுள் கிளென்ஸ் பண்ணனும் ரெண்டு வாட்டி கிளென்ஸ் பண்ணனும் ஒரு oil cleanser and ஒரு foam cleanser போட்டு கூட பண்ணலாம் இல்லனா வந்து மேக்கப் ரிமூவர் வச்சிட்டு எடுத்துட்டு அதுக்கு அப்புறம் ஒரு கிளென்சிங் கூட பண்ணலாம் so ரெண்டு டபுள் கிளென்ஸ் make sure you double cleanse ரெண்டு வாட்டி கிளென்ஸ் பண்ணனும் first அதான் ஈவினிங் மார்னிங் sunscreen போடுறீங்களோ மேக்கப் போடுறீங்களோ எது வேணா போடுங்க பட் சன்ஸ்கிரீன் நீங்க கண்டிப்பா மார்னிங் யூஸ் பண்ணீங்கன்னா நைட் வந்து டபுள் கிளென்ஸ் பண்ணனும் அண்ட் செகண்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதே மாதிரி சிரம் யூஸ் பண்ணணும் ஸோ நைட் டைம்ல நீங்க எந்த சிரம் யூஸ் பண்றீங்களோ பண்ணிக்கலாம் சீரம்க்கு அப்புறம் எசன்ஸ் அதே மாதிரி மார்னிங் நீங்க யூஸ் பண்ற எசன்ஸ் ஈவினிங் யூஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா அதுவும் எசன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபோர்த் அதே மாதிரி டேம்பா இருக்கும்போது மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இதெல்லாம் சேம் மார்னிங்க்கும் ஈவினிங்க்குமே சேமா தான் இருக்கும் அண்ட் அதுக்கப்புறம் சப்போஸ் யூ ஆர் யூசிங் ரெட்டினால் வந்து சீரமை ஸ்கிப் பண்ணிடுங்க ரெட்டினால் யூஸ் பண்ணுறீங்கன்னா வந்துட்டு ஸ்கின் ஃபஸ்ட் ட்ரையாக இருக்கணும் அது யூ மேக் ஷுர் ரெட்டினால் யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின் ட்ரையாக இருக்கிற மாதிரி அண்ட் சீரம் யூஸ் பண்ணக்கூடாது நீங்கள் ரெட்டினால் யூஸ் பண்ணுறீங்கன்னா பிகாஸ் ஆக்டிவ் ரெண்டுமே சேராது ஸோ நீங்கள் வந்து ரெட்டினால் வந்து ட்ரை ஸ்கின்ல மட்டும்தான் ரெட்டினால் போடணும் ட்ரை ஸ்கின்ல ரெட்டினால் போட்டு விட்டுடலாம் சப்போஸ் நீங்கள் ரெட்டினால் போடாதா லென்ஸ் பண்ணிட்டு சீரம் போட்டு எசன்ஸ் போட்டு மாய்ஸ்சரைசர் போட்டுக்கணும் நல்ல திக்கான மாய்ஸ்சரைசர் போட்டு அப்படியே விட்டுடலாம் ஸ்கின்ல வந்து மாய்ஸ்சர் லாக் ஆகிடும் இன்கேஸ் நீங்கள் வந்து ரெட்டினால் யூஸ் பண்ணுற ஆள்னா இதெல்லாமே லைக் டபுள் கிளென்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எசன்ஸ் யூஸ் பண்ணிட்டு அண்ட் ட்ரை ஆனதுக்கப்புறம் ரெட்டினால் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுடலாம்
இதுதான் வந்துட்டு உங்களோட ஆர்டர். ஸ்கின் கேர் இப்படிதான் போடணும், இதுதான் அதோட ஆர்டர். ஸோ ஒரு ப்ராடக்ட்டுக்கும் இன்னொரு ப்ராடக்ட் போடுறப்போ செட் ஆகிறதுக்கு டைம் தரணும். அண்ட் ஆல்சோ நீங்கள் டேம் ஸ்கின்ல வந்து போடுறப்போ மாய்ஸ்சர் லாக் ஆகும். அண்ட் அதே மாதிரி சொன்ன காஞ்சதுக்கப்புறம் ஸ்கின் சன்ஸ்கிரீன் போட்டு பாருங்கள், உங்கள் சன்ஸ்கிரீன் அப்படியே சூப்பராக நிற்கும், உங்களுக்கு எந்த ஒரு ஒயிட் கேஸ்ட் எதுவுமே இருக்காது. சில பேருக்கு இந்த இது ஒரு டவுட் இருக்கும், எதுக்கப்புறம் எது யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்காது. ஸோ இதுதான் பேசிக்காக ஸ்கின் கேரோட ரூல்ஸ், எப்படி எந்த ப்ராடக்ட் எதுக்கப்புறம் யூஸ் பண்ணணுன்ற ரூல்ஸ் ஆக்சுவலாக இதுதான். ஸோ ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஐ வில் பி வெரி ஹாப்பி டு கிளாரிஃபை இட். அண்ட் எந்தெந்த சீரம்ஸ் எப்பப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா அதுவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேக் ஷார்ட் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் அண்ட் ப்ரெஸ் பெல் ஐக்கன். நெக்ஸ்ட் இட் ஐ சி இன் த நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.